டைம் ஆயிடுச்சு இல்லையா? 3 minutes இருக்கு. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண நாளையில இருந்து ஒரு 10 minutes பிஃபோரா வந்து சொல்லுங்க. அப்போ நம்மளுக்கு ஈஸியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே ஓகே மாதாஜி. கிளாஸ்ல கூட ஒரு தடவை சொல்லிடலாம் மாதாஜி. ஏன்னா இன்னைக்கு குவிஸ் பத்தி கேட்டுட்டு ஒரு குவிஸ் பத்தி கேட்க போறீங்களா? எத்தனை பேர் அட்டெண்ட் பண்றீங்க? ஈஸியா இருக்கான்னு கேளுங்க. இல்ல நமக்கு அது கேட்கவே இல்ல. ஒரு 6th டே அன்னைக்கு கேட்டது, அதுக்கப்புறம் கேட்கவே இல்லை. சரி ஜஸ்ட் ரிமைண்டர் மாதிரி கேட்டுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் சீக்கிரமா ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு போட்டுடலாம். சொல்லிடலாம் மாதாஜி. 10 minutes முன்னாடி வந்தா அதுதான். சரி, நம்ம ஆரம்பிக்கலாம். இந்த செஷனுக்கு வந்திருக்கிற பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரேயர் சொல்லி இந்த செஷனை ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானத்திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. नमो विष्णुपदाय कृष्णप्रसाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पास्यता देशतारिणे. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंदा. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. हरे कृष्ण डिवोटीज. कुमाराणी माताजी, वेरी गुड माताजी. 12 क्वेश्चन अटेंड பண்ணிருக்கேன்னு சொல்றீங்க. நைஸ். ஹரி போல். அத்தியாயம் 13 क्षेत्रज्ञ विवाह योगम. எஸ் விஜயலட்சுமி மாதாஜி. ஹரி போல். அனுபவிப்பவர், இயற்கை, அனுபவிப்பவர் மற்றும் உணர்வு. இந்த 3 பத்தியும் பகவான் நமக்கு இந்த சாப்டர்ல சொல்ல போகிறார். என்ன சொல்றார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் ISKCON மேங்களூருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்துவிட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. நேற்று 12வது அத்தியாயம் பார்த்தோம். அதுல பர்சனலிசம், இம்பர்சனலிசம் ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம். பர்சனலிசம் அப்படிங்கிறவங்க உருவவாதிகள். உருவத்தை, பகவானுக்கு ரூபம் உண்டு அப்படின்னு நம்பி அந்த உருவத்தை வழிபடக்கூடியவர்கள். இம்பர்சனலிசம், பகவானுடைய அந்த ரூபத்திலே இருந்து வெளிப்படுகின்ற பிரம்மஜோதியை மட்டுமே வழிபடக்கூடியவர்கள். வழிபடுறது கிடையாது, தியானம் செய்யக்கூடியவர்கள். சோ இந்த உருவவாதிகள், உருவத்தை வழிபடுகின்றவர்கள் ரொம்ப அவங்களுக்கு ஈஸியா இருக்கும் பக்தி செய்வது. அவங்களுடைய புலன்களை செயற்கையாக கட்டுப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா இந்த இம்பர்சனலிஸ்ட்க்கு அவங்களுடைய புலன்களை செயற்கையாக கட்டுப்படுத்தணும். அதுவும் கூட அந்த செயற்கையாக கட்டுப்படுத்தினாலும் கூட சில சமயங்களில் அது தவறிவிடக்கூடிய ஆபத்துகள் இருக்கிறது.
ஏன்னா விஸ்வாமித்திர முனிவர் எப்படிப்பட்டவர், அவருக்கே வந்து அவருடைய புலன்களை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல இல்லைங்களா. சோ அந்த கதை நம்மளுக்கு தெரியும். சோ அந்த மாதிரி இம்பர்சனலிஸ்ட் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கடினமான பக்தி முறை. சோ அதுக்கு பதிலா நம்ம வந்து பகவானுடைய ரூபத்தை வந்து வழிபடுவதுதான் சிறந்தது அப்படின்னு பகவான் சொன்னார். பக்தி வளர்ச்சியின் முன்னேற்ற நிலைகள் எல்லாம் என்னென்ன? அனன்ய பக்தி, சாதனா பக்தி, நிஷ்காம கர்மா, சகாம கர்மா, இப்படி நிறைய வந்து இது பண்ண முடியலன்னா இதை பண்ணு, இதை பண்ண முடியலன்னா இதை பண்ணு அப்படின்னு பகவான் நம்மளுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்தாரு. பகவானுக்கு அன்பானவராக நாம் மாறணும், பகவானுக்கு பிரியமானவராக நம்ம மாறணும் அப்படின்னா நம்ம எப்படிப்பட்ட குவாலிட்டிஸ் எல்லாம் வளர்த்துக்கணும் அப்படிங்கிற அந்த தகுதிகள் எல்லாம் என்னென்ன அப்படிங்கிறதையும் நம்ம நேற்று பார்த்தோம். சோ இதுதான் 12ஆம் அத்தியாயத்தின் சுருக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு அத்தியாயத்துல அர்ஜுனர் வந்து 6 கேள்விகள் கேட்கிறார். ஏதத் வேதிது உச்சாமி, இது வந்து முக்கியமான சொல் அந்த ஸ்லோகத்துல. சேத்ரா மற்றும் சேத்ரக்ஞா, ஞானத்தின் விளக்கம், இதெல்லாம் அவர் கேட்கிற கேள்விகள். சேத்ரக்னம் சாவிமாம் புத்தி அப்படிங்கிறது அதுல முக்கியமான சொல். அறிவை பெறுவதற்கான செயல்முறை என்ன? நான் அறிவை விருத்தி செய்து கொள்ளணும் அப்படின்னா நான் எதை வந்து ஃபாலோ பண்ணணும், அதுக்கான செயல்முறைகள் எல்லாம் என்ன அப்படின்னு பகவான் கிட்ட கேட்கிறார். மயி சானன்ய யோகேன, அது வந்து முக்கியமான சொல். நேயம், ஜ்னீயம்னு போட்டிருக்காங்க இல்லையா, அதை நேயம்னு படிக்கும். நேயம், அறிவின் பொருள் என்ன? சர்வபாணி பாதம் தத் சர்வதோ அப்படிங்கிறது முக்கியமான சொல். பிரகிருதி, புருஷா மற்றும் யூனியன். சோ இதெல்லாம் என்ன அப்படின்னா அவர் கேட்கிற கேள்விகள். 6 கேள்விகள் கேட்பாருன்னு சொன்னா பார்த்தீங்கன்னா அதுல இதுவும் ஒண்ணு. பிரகிருத்தினா என்ன, புருஷான்னா யாரு அப்படின்னு எல்லாம் கேட்பாரு. சோ அது வந்து 20ல இருந்து 26 வரைக்கும். காரணம் குணசங்கோஷ்ய, இது வந்து முக்கியமான சொல். அறிவின் பார்வை என்ன, அறிவின் அந்த தெளிவு எப்படி இருக்கும்? சேத்ர சேத்ரக்ன யோரேவ மந்திரம் ஞான சக்ஷுஷா, இதுதான் வந்து முக்கியமான சொல் இந்த சாப்டர்ல. ஹரே கிருஷ்ணா. ஃபர்ஸ்ட் அவர் என்ன கேட்கிறார் அப்படின்னா பிரகிருத்தினா என்ன அப்படின்னு கேட்கிறார். நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் சாப்டர்லயே நம்மளுக்கு சொல்லியிருப்பாங்க, பிரகிருதி அப்படின்னா இந்த இயற்கை, இந்த பொருள் இயற்கை, நம்ம பார்க்கிற இந்த இயற்கை, நம்மளை சுத்தி இருக்கிற இந்த இயற்கை தான் வந்து பிரகிருதி அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ இந்த பிரகிருத்தியை அனுபவிப்பவர் யார் அப்படின்னா புருஷா. புருஷா அப்படிங்கிற பேர் யாருக்கு இருக்கும்? அனுபவிப்பவர் யார்? அனுபவிப்பாளர் பகவான் தான். சோ சேத்ரா அப்படின்னா இந்த உடல், சேத்திரம் உடல், சரீரம். சோ இந்த சரீரத்துக்கு களம் அப்படின்னு கூட ஒரு பேர் இருக்கிறது. நம்ம ஸ்லோகத்துல வரும்போது நம்ம பார்ப்போம். இப்ப இது மட்டும் புரிஞ்சுக்கோங்க. சேத்ரா அப்படின்னா இந்த உடல், சரீரம். சேத்ரக்ன அப்படின்னா அவர் இந்த உடலின் பார்வையாளர். 2 பேர் இருக்காங்க, ஆத்மா பரமாத்மா. சோ ஆத்மா அப்படிங்கிறது நம்மளுடைய ஆத்மா, பரமாத்மா அப்படிங்கிறவர் பகவானின் அம்சம். சோ 2 பேருமே வந்து உடலை அறிபவர்கள் தான், பார்வையாளர்கள் தான். சோ சேத்ரக்ன அப்படின்னு அழைக்கப்படுகிறார்கள். ஞானம் அதாவது அறிவு அப்படின்னா இந்த சேத்ர அப்படின்னா யாரு, இந்த சேத்ரக்ன அப்படின்னா யாரு, இதை புரிந்து கொள்வதுதான் வந்து அறிவு. நேயம் அப்படின்னா என்ன அப்படின்னா அந்த அறிவு நம்ம விருத்தி செய்து கொண்டவுடன் நம்ம எதை நோக்கி முன்னேற வேண்டும், நம்மளுடைய இலக்கு என்னவாக இருக்க வேண்டும், நம்மளோட கோல் என்ன அப்படின்னு பார்த்தா பரமாத்மாவை அடைவது. அதுதான் வந்து நம்மளுடைய நேயம், அறிவின் இலக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. சோ இப்போ 13வது சாப்டர்ல 1, 2 ஸ்லோகம் என்ன சொல்றது அப்படின்னு பார்க்கலாம். அர்ஜுனர் வந்து தன்னுடைய டவுட்ஸ் எல்லாம் இப்ப கேட்கிறாரு. 6 கொஸ்டின்ஸ் கேட்க போறார். அர்ஜுன உவாச்ச பிரகிருதிம் புருஷம் சைவ சேத்ரம் சேத்ரக்னம் ஏவச ஏதத் வேதிதும் இச்சாமி ஞானம் நேயம் சகேஷவ. அடுத்து பகவான் சொல்றார், ஸ்ரீ பகவான் உவாச்ச இதம் சரீரம் கௌந்தேய சேத்ரம் இத்யபிதீயதே ஏதத்யோ வேதி தம் பிராஹு சேத்ரக்ன இதி தத்விதக. சோ அர்ஜுனன் வந்து கேட்கிறார், என்ன கேட்கிறார்? எனதன்பு கிருஷ்ணரே, இயற்கை அதாவது பிரகிருதி, அனுபவிப்பவன் புருஷா, களம் சேத்ர, களத்தை அறிபவன் சேத்ரக்ன, அங்க 2 பேர் இருப்பாங்க. அறிவு அப்படின்னா ஞானம்,
அறியப்படும் பொருள், நேயம் ஆகியவற்றை நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன் அப்படின்னு பகவான் கிட்ட கேட்கிறார். அதுக்கு பகவான் சொல்றார், புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், குந்தியின் மகனே, இந்த உடல் களம் சேத்திர என்று அழைக்கப்படுகிறது. சோ இந்த உடலுக்கு களம்னு பேர் இருக்கு, சேத்திர அப்படிங்கிற ஒரு பேரும் இருக்கிறது. சோ அடுத்தது, இந்த உடலை அறிபவன் களத்தை அறிபவன். சோ இந்த உடலை பற்றிய உண்மைகளை எல்லாம் தெரிந்து கொண்டிருக்கின்றவன் களத்தை அறிபவன், அதாவது சேத்திரக்ன. அது யாரு? ஆத்மா, பரமாத்மா. சோ 2 பேர் உடலை அறிபவன். இப்போ 2 கொஸ்டினுக்கு பதில் சொல்லிட்டாரு. சோ உடல், அதாவது களம்னா சேத்திர அப்படின்னா என்ன, சேத்திரக்ன அப்படின்னா என்ன அப்படின்னு 2 கொஸ்டினுக்கு பதில் சொல்லியிருக்காரு. ஹரே கிருஷ்ணா. நம்ம இந்த நம்முடைய உடல் களம் என்று அறியப்படுகிறது. இந்த உடலை அறிபவன் களத்தை அறிபவன். இந்த கட்டுண்ட ஆத்மாவிற்கு இந்த உடலே களம் என்று சொல்லப்படுகிறது. இந்த கட்டுண்ட ஆத்மா ஜட இருப்பில் சிக்கி இருக்கின்றான். இந்த இயற்கையில நம்ம பௌதிகத்துல மாட்டிக்கிட்டோம். சோ அப்ப இங்க மாட்டிக்கிட்டு நம்ம என்ன பண்றோம், இந்த பௌதிகத்துக்குள்ள பிறந்தோன்னே இந்த இயற்கையை டாமினேட் செய்வதற்கு, ஆட்சி செய்வதற்கு நம்ம முயற்சி செய்கின்றோம். சோ இந்த உடல் அப்படிங்கிறது எதால் ஆக்கப்பட்டது? புலன்களால் ஆக்கப்பட்டது. சோ இந்த நம்முடைய ஆசைகளை எல்லாம் செயல்படுத்திக் கொள்வதற்காக இந்த புலன்கள் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுகிறது. சோ அதை ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு ஏற்ற மாதிரி ஒரு உடம்பைத்தான் பகவான் நம்மளுக்கு தருகின்றார். சோ நம்மை யார் உடலாக கருதாமல் சேத்ரக்ன அல்லது ஆத்மா அப்படின்னு அறிகின்றார்களோ அவர்கள்தான் சேத்ரக்ன. அதாவது உடலை அறிபவன், அதாவது களத்தை அறிபவன். இதற்குள்ள வேறுபாட்டை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எப்படி தெரிஞ்சுக்கிறது? உடல்னா என்ன, களம்னா யாரு, களத்தை அறிபவன்னா யாரு அப்படிங்கிற வேறுபாடு. அதாவது உடல் வேற, உடலை அறிபவனான ஆத்மா வேற அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டா, இந்த உடல் பிறக்கின்றது. இந்த உடலுக்கு நிறைய பருவங்கள் இருக்கிறது. ஃபர்ஸ்ட் குழந்தை பருவம், பால்யம், இளமை பருவம், அப்புறம் கடைசியில முதுமை. இப்படின்னு நிறைய பருவங்களை நாம் சந்திக்கின்றோம் நம்முடைய வாழ்க்கையிலே. இந்த சேஞ்சஸ் எல்லாம் நம்முடைய பாடிக்கு தான், அதாவது களத்திற்கு தான், சேத்திரம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த உடலுக்குத்தான். ஆனா இந்த சேஞ்சஸ் எதுவுமே நம்முடைய ஆத்மாவிற்கு கிடையாது. அது மாற்றங்களே இல்லாதது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சேத்திர அப்படிங்கிற உடலுக்கு மாற்றம் உண்டு, சேத்திரக்ஞ அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஆத்மாவிற்கு மாற்றங்கள் எதுவும் கிடையாது. இதுதான் இப்படிப்பட்ட உண்மையை தெரிந்திருக்க வேண்டும், அவர்கள் தான் அறிஞர்கள் அப்படின்னு பகவான் ஒரு ஸ்லோகத்துல சொல்வார். சோ இந்த உடலுக்கும் அந்த உடலை அறிபவனுக்கும், இந்த களத்தை அறிபவனுக்கும் வேறுபாடுகள் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா, நீங்க யார் அப்படின்னு கேட்டா நம்ம என்ன சொல்வோம்? நான் சுகன்யா, இந்த மாதிரி இதெல்லாம் இங்க படிச்சேன், இங்க வேலை பார்த்தேன் அப்படின்னா நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? ஆனா அது தப்பு. நான் அப்படின்னா இந்த உடல் அல்ல. இந்த உடலுக்குதான் சுகன்யா அப்படிங்கிற பேரு. ஆனா ஆக்சுவலா நான் அப்படின்னா என்னுடைய ஆத்மாதான் நான். அது எப்படின்னு பாத்துக்கோங்க. இப்போ நம்ம நிறைய பொருட்களை உபயோகிக்கின்றோம். சோ உங்களுடைய கார், உங்களுடைய சட்டை, உங்களுடைய பெண், சரிங்களா? அப்போ என்னுடைய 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 அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? என்னுடைய அப்படின்னா அது என் உடம்பினுடைய அப்படின்னு அர்த்தம். நான் அப்படின்னா ஆத்மா அப்படின்னு அர்த்தம். சோ இதுதான் நான் வேறு, என்னுடைய அப்படிங்கிறது வேறு. நான் வேறு, என்னுடைய அப்படிங்கிறது வேறு. நான் வேறு, ஆத்மா என்பது வேறு. சோ நாம் உடலில் இருந்து வேறுபட்டவர்கள். இந்த உடல் அழிய போகின்ற உடல். கொஞ்ச காலம் இருந்துட்டு இந்த சட்டையை நம்ம மாத்திடுவோம். வேற இந்த சட்டை மாற்றம் அப்படிங்கிறது என்ன? மரணம். சோ அந்த வேறொரு அடுத்த ஜென்மத்துல வேறொரு சட்டை போட்டுப்போம், வேறொரு உடலுக்குள் இந்த ஆத்மா புகுந்து விடும். சோ அப்போ நான் வேறு, ஆத்மா அப்படிங்கிறது வேறு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த 3வது ஸ்லோகம் என்ன சொல்கிறது அப்படின்னு பார்க்கலாம். சேத்ரக்ஞம் சாபிமாம் வித்தி சர்வசேத்ரேஷு பாரத சேத்ரக்ஞயோ ஞானம் யத்த ஞானம் மதம் மம. பரதகுல தோன்றலே, நானும் எல்லா உடல்களிலும் அறிபவனாக உள்ளேன் என்பதை புரிந்து கொள். உடலையும் அதனை அறிபவனையும் புரிந்து கொள்வதே ஞானம் என்று அழைக்கப்படுகிறது. இதுவே எனது அபிப்பிராயம்.
சோ இங்க வந்து பகவான் ஞானம் அப்படின்னா என்னன்னு சொல்லியிருக்கிறாரு. நான் என்ன சொல்றார், நான் எல்லாருடைய உடல்களிலும் நான் இருக்கின்றேன். சோ யார் யார் என்ன நினைக்கிறாங்க பாருங்க, இவரோட உடம்புலயும் அவர் இருக்கிறார், பகவான் இருக்கிறார். ஆத்மா, நம்மளுடைய ஆத்மா பரமாத்மா, இவருடைய உடம்பிலும் ஆத்மா பரமாத்மா, இவருடைய உடம்பிலும் ஆத்மா பரமாத்மா. சோ இப்படி எல்லாருடைய உடம்பிலும் நான் இருக்கின்றேன். சாட்சி பறவையாக உட்கார்ந்துட்டு இருக்கிறார். நம்ம செய்ய செயல்கள், எண்ணுகின்ற எண்ணங்கள் எல்லாமே பகவானுக்கு தெரியும். சோ எல்லா உடம்பிலும் நான் இருக்கின்றேன், எல்லோரையும் நான் அறிவேன். சோ உடலையும் அதனை அறிபவனையும், சோ என்னோட உடல், அதனை அறிபவன் யாரு, ஆத்மா அண்ட் பரமாத்மா, ரெண்டு பேத்துக்கும் என்னோட உடலை பத்தி தெரியும். சோ இதை புரிந்து கொள்வதுதான் ஞானம். சோ அதுவும் பகவானுக்கு என்ன அப்படின்னு கேட்டா, நம்மளுக்கு நம்மளுடைய ஆத்மாவிற்கு நம்முடைய உடம்பை பற்றி மட்டுமே தெரியும். ஆனால் பகவானுக்கு ஒவ்வொரு உடலிலும் அவர் இருக்கிறதுனால எல்லா உடல்களிலும் என்ன நடக்கிறது, என்ன செய்கின்றார்கள், என்ன செய்ய போகின்றார்கள், என்ன நினைக்கின்றார்கள் எல்லாமே தெரியும். அன்னைக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன் பாத்தீங்களா, ஒரு சின்ன ஒரு விவசாயி, அவனுக்கு அவனுடைய நிலத்தை பற்றி மட்டுமே தெரியும். ஆனால் மிகப்பெரிய மகாராஜா, சரிங்களா, பேரரசர், அவருக்கு தன்னுடைய நாட்டின் மூலை முடுக்கில் இருக்கின்ற எல்லாமே அத்துப்படியாக தெரியும். அதுதான் சொல்றாரு, பகவான் எல்லாவற்றையும் நான் அறிவேன். சோ இந்த ரெண்டு பேர்த்தையும், உடலையும் அதனை அறிபவனையும் யார் சரியாக புரிந்து கொள்கிறார்களோ அது புரிந்து கொள்வதுதான் ஞானம் அப்படின்னு சொல்லப்படுகிறது அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல நமக்கு பகவான் சொல்லியிருக்கிறார். ஹரே கிருஷ்ணா. ऋषिभिः बहुधा गीतं சந்தோபிர்விவிதை ப்ருதக் பிரம்மசூத்ரபதைச்சைவ ஏதுமத்பிர்விநிஷ்சிதை. செயல்களின் களம் மற்றும் செயல்களை அறிபவனை பற்றிய அறிவு பற்பல முனிவர்களினால் பல்வேறு வேத நூல்களில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வேதாந்த சூத்திரத்தின் பதங்களில் காரணம் மற்றும் விளைவுகளுடன் இவை மிகவும் நுணுக்கமாக விளக்கப்பட்டுள்ளது அப்படின்னு பகவான் சொல்றார். இந்த உடல் எவ்வாறு அமைக்கப்பட்டது, செயல்களின் களம், செயல்களை அறிபவனை பற்றிய அறிவு, இது ரெண்டத்தையும் பற்பல முனிவர்கள் நிறைய வேத நூல்கள்ல விளக்கி சொல்லி இருக்கிறாங்க. அதுல குறிப்பா சொல்லணும் அப்படின்னா வேதாந்த சூத்திரத்துல அதனுடைய காரணம் என்ன, அந்த செயல்களுடைய விளைவுகள் என்ன அப்படின்னு நுணுக்கமாக விளக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. அதாவது இந்த உடல் எவ்வாறு அமைக்கப்பட்டுள்ளது, எந்த பொருள்களினால் உண்டாக்கப்பட்டிருக்கிறது, யாருடைய ஆட்சியின் கீழ் இந்த உடல் செயல்படுகிறது, எவ்வாறு மாற்றங்கள் நிகழ்கின்றன, அந்த மாற்றங்களுக்கு என்ன காரணங்கள், ஜீவாத்மாவினுடைய இறுதி இலக்கு என்ன, ஜீவாத்மாவினுடைய உண்மையான உரு எது, இவை எல்லாவற்றையும் ஒருவன் அறிந்திருக்க வேண்டும். ஜீவாத்மா, பரமாத்மா இவர்களுக்கு நடுவில் இருக்கின்ற வேறுபாடுகள் என்ன, இவர்களுடைய செல்வாக்குகள் என்னென்ன, இவர்களுக்குள் இருக்கின்ற சக்திகள் என்னென்ன, இவற்றை பற்றி எல்லாம் ஒருவன் அறிந்திருக்க வேண்டும். சோ இத பத்தி எல்லாம் வேதாந்த சூத்திரம் மிக தெளிவாக சொல்லி இருக்கிறது அப்படின்னு பகவான் நமக்கு சொல்றார். ஹரே கிருஷ்ணா. பிரபு அந்த ஸ்லோகம் போட்டுட்டு அதுக்கப்புறம் இதுக்கு வாங்க பிரபு. இதுவா? இல்ல பிரபு, இது இல்ல, அந்த ஸ்லோகமே இல்லையோ தெரியல மாதாஜி. எத்தனாவது ஸ்லோகம் மாதாஜி அது? 10 பின்னாடி வருதுன்னு நினைக்கிறேன். ஓகே, பின்னாடி வரும், இதுக்கு பின்னாடி வரும்னு நினைக்கிறேன். பாருங்க 13.5 இல்லையே. 13.5 இருக்கே மாதாஜி, இதுதான். சரி விடுங்க பிரபு, அதை இல்ல நினைக்கிறேன். நம்ம இப்படியே அண்ணாம இதை போய் போடுங்க, இப்படியே எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. ஆத்மா, பரமாத்மா இவர்களுக்கு நடுவில் இருக்கிற வேறுபாடுகளை கட உபனிஷத் ரொம்ப தெளிவாக விளக்குகிறது. சோ இப்போ நம்ம முழுமுதற் கடவுள் ஆனந்தமயமானவர். அவர் எப்படியெல்லாம் தன்னை இந்த பிரபஞ்சத்திலே எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்கார் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அவர் அன்னமயம், அடுத்தது பிராணமயம்,
ஞானமயம், விஞ்ஞானமயம், ஆனந்தமயம், இப்படி 5 விதமாக வந்து தன்னை வந்து விரித்து கொண்டிருக்கிறார், எக்ஸ்பிளைன் பண்ணி இருக்கிறார். சோ நாம் உயிர்வாளிகள் வாழ்வதற்கு என்ன தேவை அப்படின்னா உணவு தேவை, அன்னம். சோ பகவானை வந்து ஃபர்ஸ்ட் உயிர்வாளிகள் எங்கே தரிசனம் செய்கிறார்கள் அப்படின்னா அந்த அன்னத்திலே தரிசிக்கிறார்கள். பகவானை வந்து அங்க அன்னமயமாக பார்க்கிறார்கள். ஏன்னா அன்னமின்றி யாருமே வந்து உயிர் வாழ முடியாது. சோ இப்போ இது வந்து பரமனை பற்றிய பௌதீகமான அறிவு. சோ ஆன்மீக அறிவு இல்ல, இது பகவானை வந்து பௌதீக அறிவினால நம்ம இந்த வந்து தெரிஞ்சுக்கிறோம். சோ அடுத்தது எப்படி பகவானை உணர்கின்றோம்? பிராணமய, பிராணன், உயிர்வாளிகள் எல்லாமே அந்த உயிர் இருக்கிறதுனாலதான் வந்து பிராணன் போயிடுச்சு அப்படின்னு சொல்றோமோ இல்லைங்களா? அந்த பிராணமயத்திலே, அந்த பிராணனிலே அந்த உயிர், அந்த உண்மையை வந்து உயிர் அறிகுறிகளில் வந்து அறிகின்றோம். உயிர் இருக்கிறது, உயிர் இல்லை, பிராணன் இருக்கிறது, பிராணன் இல்லை அப்படிங்கிற அந்த உயிர் அறிகுறிகளிலே வந்து பகவானை உணர்கின்றோம். மூன்றாவதாக ஞானமயம். ஞானமயம் அப்படின்னா எண்ணுதல், நம்ம வந்து திங்க் பண்றோம். அடுத்தது உணர்தல், ஃபீல் பண்றோம். அடுத்தது விரும்புகின்றோம், சில விஷயங்களை விரும்புகின்றோம். இந்த மாதிரி விஷயங்கள்ல ஞானமய அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்படி எண்ணுதல், உணர்தல், விரும்புதல், இந்த நிலையிலே வந்து பகவானை வந்து ஞானமய அந்த நிலையிலே வந்து நாம் உணர்கின்றோம். அடுத்தது வந்து விஞ்ஞானமய. விஞ்ஞானமய அப்படின்னா பிரம்ம ஞானம், உயிர்வாளியின் மனம் மற்றும் உயிர் அறிகுறிகள், இவற்றுக்கு உள்ள வேறுபாடுகள் என்னென்ன அப்படின்னு தெரிந்து கொள்வதுதான் விஞ்ஞானமயம். அடுத்ததுதான் வந்து ரொம்ப ரொம்ப உயர்ந்த நிலை அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதுக்கு வந்து பிரம்மபுச்சம் அப்படிங்கிற ஒரு பேர் கூட இருக்கிறது. இது வந்து இந்த செயல்களின் கடன்களுக்கெல்லாம் உயர்ந்தவர் பரமபுருஷர், ஆனந்தமயமானவர் அப்படிங்கிறதுனால கடைசியா வந்து பகவானை வந்து ஆனந்தமயமாக காண்கின்றோம். வேதாந்த சூத்திரம் என்ன சொல்கிறது? ஆனந்தமயோ அபியாசாத் அப்படின்னு சொல்கிறது. என்ன அப்படின்னு கேட்டா, ஜீவாத்மா இந்த ஆனந்தமயத்துடன் வந்து தன்னை இணைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி இணைத்துக் கொள்ளும் போதுதான் அவன் ஒரு பக்குவ நிலையை அடைகின்றான் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லைடு வந்து நமக்கு சொல்கிறது. ஹரே கிருஷ்ணா. மகாபூதான்யஹங்காரோ உத்தி அவ்யக்தமேவ ச இந்திரியாணி தசைகம் ச பஞ்சசேத்ரிய கோசரா இச்சாத்வேஷ சுகம் துக்கம் சங்காதசேதனாத்ருதி ஏகச்சேத்ரம் சமாசேன சவிகாரம் உதாகிருதம். பஞ்சபூதம், அகங்காரம், புத்தி, அவ்யக்தம், 10 புலன்கள், மனம், 5 புலன் பொருள்கள், விருப்பு வெறுப்பு, இன்பம் துன்பம், உயிரின் அறிகுறிகள், திட நம்பிக்கை, இவையெல்லாம் சுருக்கமாக செயல்களின் களம் மற்றும் அதன் வேறுபாடுகள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ செயல்களின் களம் எது அப்படின்னு கேட்டா, இது எல்லாம் சேர்ந்ததுதான் செயல்களின் களம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. என்னென்ன அப்படின்னா, இது எல்லாம் சேர்ந்ததுதான் நம்முடைய உடல். செயல்களின் களம் எது? நம்முடைய உடல் தானே. சோ இந்த செயல்களின் களம் அப்படிங்கிறது இந்த 24 பொருள்களால் ஆக்கப்பட்டிருக்கிறது. எங்க 24 பொருள் இல்லையே அப்படின்னு சொன்னா, நான் இப்ப சொல்றேன் பாருங்க. இது வந்து மகாபூத அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அது என்ன அப்படின்னா பஞ்சபூதம், 5 பூதங்கள், 5 ஐம்பூதங்கள், சரிங்களா? பஞ்சபூதங்கள், நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம், இந்த 5 பஞ்சபூதங்கள் மகாபூத அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்தது வந்து அகங்காரம், மனம், புத்தி, அகங்காரம், சரிங்களா? அப்போ மனம், புத்தி, அகங்காரம் அப்படிங்கிற அந்த 3ம் சேர்ந்தது. சோ அதாவது அகங்காரம் அறிவு, முக்குணங்களின் தோற்றமற்ற நிலை, அன்மேனிஃபெஸ்டட் ஸ்டேட் அப்படின்னு சொல்லுவோம். சோ இது 3ம் சேர்ந்திருக்கு. சோ இப்ப 8 ஆச்சா? 5 புலன்கள் நம்ம கிட்ட இருக்கிற 5 புலன்கள், கண்கள், காது, மூக்கு, நாக்கு, ஸ்கின். சோ இந்த 5 புலன்கள் 13 ஆச்சா? அடுத்தது செயற்புலன்கள். செயற்புலன்கள் அப்படின்னா அந்த புலன்களினால எண்ணத்தை நாம் வந்து இது பண்றோம். சப்தம் கேட்கின்றோம். கால்கள், கைகள். அடுத்தது வந்து ஆனஸ் அண்ட் ஜெனிட்டல்ஸ், பிறப்புறுப்பு. சோ இது எல்லாம் சேர்ந்தது வந்து ஒரு 5. அடுத்தது மனம் அப்படிங்கிற ஒண்ணு. அடுத்தது வாசனை, சுவை, உருவக்காட்சி,
தொடு உணர்வு, ஒளி. சோ இது எல்லாம் சேர்ந்து 5. இந்த மாதிரி 24 மூலகங்கள் சேர்ந்ததுதான் நம்முடைய உடல், அதாவது செயல்களின் களம், அதனுடைய மாறுபாடுகள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. நான் மறுபடியும் ஒரு தடவை சொல்றேன், கேட்டுக்கோங்க. மகாபூத அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஐம்பூதங்கள் 5, அகங்காரம், அறிவு, முக்குணங்களின் தோற்றமற்ற நிலை 8, 5 புலன்கள், கண்கள், காது, மூக்கு, நாக்கு, ஸ்கின், அந்த மாதிரி 5. சோ எவ்வளவு ஆச்சு நீங்களே கணக்கு போட்டுக்கோங்க. அடுத்தது செயற்குலன்கள் 5, சப்தம், கால்கள், கைகள், ஆனஸ் அண்ட் ஜெனிட்டல்ஸ். சோ இது எல்லாமே. அடுத்தது மனம் அப்படிங்கிற ஒண்ணு. அடுத்தது இன்னும் 5, வாசனை, சுவை, உருவக்காட்சி, தொடு உணர்வு, ஒளி. இந்த 24 மூலகங்கள் சேர்ந்ததுதான் செயல்களின் களமும் அதனுடைய மாறுபாடு அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ செயல்களின் களம் அப்படிங்கிறது, அதாவது இந்த உடல் அப்படிங்கிறது எப்படிப்பட்டது? தற்காலிகமானது. ஏன்னா நம்ம உயிர் பிரிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த உடல் அழிந்து விடும் இல்லைங்களா? சோ அது தற்காலிகமானது. ஹரே கிருஷ்ணா. இப்போ பகவான் ஞானம் அப்படின்னா எதெல்லாம் ஞானம், எதெல்லாம் அறியாமை அப்படின்னு சொல்ல போகிறார். அமானித்வம், அதம்பித்வம், அகிம்சா, சாந்திரார்ச்சவம், ஆச்சார்யோபாசனம், சௌசம், ஸ்தைர்யம், ஆத்ம விநிக்ரஹ, இந்திரியார்த்தேஷு வைராக்கியம், அனகங்கார ஏவ ச, ஜன்ம மிருத்யுஜரா வியாதி, சுகது துக்கதோசானுதர்ஷனம், அசக்திர் அனபிஷ்வங்க, புத்திரதாரா கிருஹாதிஷு, நித்யம் சசமதித்தத்வம், இஷ்டானிஷ்டோ விதிஷு, மயி சானன்ய யோகேன பக்திர் அவ்யபிசாரிணி, விவிக்த தேச சேவித்வம், அரதிச்சன சம்சதி, அத்யாத்ம ஞான நித்யத்வம், தத்வஞானார்தன தர்சனம், ஏதத் ஞானம் இதி ப்ரோக்தம், அஜ்ஞானம் அதோன்யதா. சோ இந்த ஸ்லோகங்கள்ல 8 to 12 வரைக்கும் இருக்கிற ஸ்லோகங்கள்ல பகவான் என்ன சொல்ல போகிறார் அப்படின்னா, ஞானம் என்றால் என்ன, சோ எதெல்லாம் ஞானம், எதெல்லாம் அறியாமை அப்படின்னு சொல்ல போகிறார். அடக்கமாக இருத்தல், கர்வம் இல்லாமல் இருத்தல், அகிம்சை, பொறுமை, எளிமை, அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல், தூய்மை, தளராமை, சுய கட்டுப்பாடு, புலனுகர்ச்சி பொருள்களை துரத்தல், பொய் அகங்காரம் இல்லாது இருத்தல், பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகியவற்றின் துன்பத்தினை கவனித்தல், குழந்தை, மனைவி, வீடு மற்றும் இதர பந்தத்திலிருந்து விடுபட்டு இருத்தல், விருப்பு வெறுப்புகளில் சமநிலை, என் மீதான நித்திய களங்கமற்ற பக்தி, தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல், பொதுமக்களிடமிருந்து விலகி இருத்தல், ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை ஏற்றல், பரமசத்தியத்தை அறிவதற்கான தத்துவ ஆய்வு, இவை அனைத்தையும் நான் ஞானமாக அறிவிக்கின்றேன். இவற்றை தவிர மற்றவை அனைத்தும் அறியாமையே ஆகும் அப்படின்னு பகவான் இங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறார். சோ அடக்கமாக இருத்தல், அடக்கமாக இருக்கும்னா என்னன்னு தெரியும். கர்வமின்மை, சோ நான் எனது அப்படிங்கிற அந்த கர்வம் நம்மளுக்கு நிறையவே இருக்கிறது. அந்த கர்வத்தை நாம் தவிர்த்து விட வேண்டும். அகிம்சை, அகிம்சை அப்படின்னா ஒரு உயிரை கொல்லாமல் இருப்பது மட்டுமே அகிம்சை கிடையாது. யாரையுமே புண்படுத்தாம, ஹர்ட் பண்றாம பேசுறது கூட அகிம்சை தான். சோ அந்த மாதிரி பேசுறது கூட அகிம்சை தான். பொறுமையாக இருத்தல், பொறுமைனா என்னன்னு நம்மளுக்கு தெரியும், அதுக்கும் நமக்கு ரொம்ப தூரம் இல்லைங்களா? சோ நம்மளுக்கு எடுத்த உடனே கோபம் வரும் எதுனாலும். சோ நான் அந்த கோபத்துல நான் என்ன பேசினேனே எனக்கு தெரியல, அப்புறமா உட்கார்ந்து வருத்தப்பட்டு இருப்போம். சோ அந்த மாதிரி ஆளுங்க. சோ எளிமையாக இருத்தல். சோ எளிமை அப்படின்னா எனக்கு காந்திஜி ஞாபகத்துக்கு வரார். மதுரை பக்கத்துல அவர் ஒரு யாத்திரை அந்த போயிட்டு இருக்கும் போது உழவர்களை பார்க்கின்றார், விவசாயிகளை. அவர்கள் ஒரு கோவணத்தை மட்டும் கட்டிக்கிட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ கடைக்கோடியில இருக்கின்ற ஒருத்தனுக்கு என்னைக்கு ஃபுல் ட்ரெஸ் கிடைக்குதோ அன்னைக்கு நான் ட்ரெஸ் நானும் ஃபுல்லா போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாரிஸ்டர் பட்டம் பெற்றவர். இந்த காலத்துல பணக்கார வெளிநாட்டுக்கு சென்று குழந்தைகளை படிக்க வைக்கணும்னா செல்வந்தர்களாக இருக்கணும் இல்லைங்களா?
சோ அப்போ அந்த காலத்திலே அவர்கள் அப்பா அம்மா ரொம்ப செல்வந்தர்களாக இருந்ததுனால அவர்கள் வந்து பாரிஸ்டராக வந்து படிக்க வச்சாங்க இல்லைங்களா. அப்படிப்பட்டவர் தன்னுடைய உடைகளை எல்லாம் துறந்து விட்டு அவரும் வந்து அந்த கோவணம் மாதிரி ஒரு ட்ரெஸ் தான் வந்து இடுப்புக்கு கட்டிட்டு இருந்தாரு. அவ்வளவு எளிமையாக இருந்தார். சோ நம்மளுடைய ஆச்சாரியர்களை எல்லாம் பாருங்களேன், அவங்க வந்து ஒரு காவி ட்ரெஸ்ஸோ 2 தான் வச்சிருப்பாங்க. அததான் வந்து உலர்த்தி துவைச்சு உணர்த்தி அதையே தான் திரும்ப திரும்ப கட்டிப்பாங்க. அவங்களுக்கு வந்து நம்மள மாதிரி வந்து ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் போகணும்னா தனி ட்ரெஸ், ஆபீஸ்க்கு போகணும்னா தனி ட்ரெஸ், கோயிலுக்கு போகணும்னா தனி ட்ரெஸ் எல்லாம் கிடையாது. சோ அவங்க ரொம்ப ரொம்ப எளிமையாக இருப்பார்கள். அந்த மாதிரி நம்மையும் எளிமையாக இருக்க பழகி கொள்ள வேண்டும். அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல். எல்லாரையும் வந்து நம்ம வந்து குருவா அக்செப்ட் பண்ணிக்க கூடாது. அவங்களுடைய இதை வந்து பார்க்கணும். அவங்களுக்கு முன்னாடி யார் வந்திருக்கா, அவர் வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அத்தன்டிக் குருவா அப்படின்னு நம்ம பார்க்கணும். நமக்கு 4 சம்பிரதாயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது சாஸ்திரங்களின் மூலமாக. சோ அந்த சம்பிரதாயத்தை சேர்ந்தவரா அப்படின்னு பார்த்தா அந்த குருவை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணணும். அப்புறம் தூய்மையாக இருத்தல். உள்ள தூய்மை, உடல் தூய்மை 2ம் நம்மளுக்கு எப்படி வரும் நம்மளுக்கு தெரியும். தளராமை. நம்ம முயற்சி செய்யும் போது ஒரு தடவை தோல்வி வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் தளர்ந்து போயிடுவோம். நம்ம அதை வந்து விட்டுடணும். நம்ம வந்து அது வந்து ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோனா எடுத்துக்கிட்டு மறுபடியும் ட்ரை பண்ணணும். சோ செல்ஃப் கண்ட்ரோல் அப்படின்னு சுய கட்டுப்பாடு, அது நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப இந்த காலத்துல, அது இந்த கலியுகத்துல ரொம்ப அவசியம். புலனுணர்ச்சி பொருட்களை துரத்தல். ஏன் நம்ம சொல்றேன்னா, அன்னைக்கு ஒரு நாள் பேப்பர்ல பார்த்தேன், ஒரு ஓடிபி சொல்லல அப்படிங்கிறதுக்காக செல்போன்ல அடிச்சு ஒருத்தரை வந்து கொண்டுட்டாரு டிரைவர் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இல்ல ஃபாஸ்ட் ட்ராக்லயோ எதுலயோ. சோ அந்த மாதிரி நமக்கு வந்து ஒரு செல்ஃப் கண்ட்ரோலும் வேணும், பொறுமையும் வேணும். எல்லாமே நம்மளுக்கு ரொம்ப அதிகமாவே இந்த காலத்துக்கு தேவைப்படுகிறது. சோ இந்த மாதிரி நம்ம இந்த இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு எக்ஸாம்பிளா நம்ம எடுத்துக்கணும். காலையில எந்திரிச்சு பேப்பரையே பார்க்க வேண்டாம் அப்படின்னு நான் இன்னைக்கு கூட எனக்கு தோணுச்சு. அந்த மாதிரி ஒரு நியூஸ கூட நான் பார்த்தேன். சோ ஆனா அதுல இருக்கிற என்ன நல்லது, அப்படி நல்லதை மட்டும் நம்ம எடுத்துக்கணும். சோ இந்த மாதிரி நம்ம வந்து கோபம் வந்தா நம்ம தவிர்க்கணும் அப்படிங்கிற அந்த நல்ல விஷயங்களை மட்டும் நம்ம எடுத்துக்கணும். அடுத்தது வந்து புலனுணர்ச்சி பொருட்களை துரத்தல். சோ எந்த பொருட்களை எல்லாம் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பாக்குறது தான், அதுதான் வந்து நம்ம பார்த்தல் அப்படிங்கிறது தான் வந்து நம்மளை வந்து ஆசைக்கு தூண்டுகிறது, பற்றாக வளர்கிறது, கிடைக்கலனா ஏக்கப்படுகிறோம், கோபப்படுகிறோம். சோ அந்த புலனுணர்ச்சி பொருட்கள் நம்மளுக்கு என்ன இருக்கு, நம்மளுக்கு அது போதும். நம்ம எவ்வளவு சொத்து இருந்தாலுமே ஒரே ஒரு ரூம்ல தான் வசிக்க போறோம், கொஞ்சம் தான் சாப்பிட போறோம். சரிங்களா. சோ அந்த அளவுக்கு இருந்தா போதும். நம்ம எத்தனை இருந்தாலும், ஒரு பெரிய அரண்மனையிலே வாழ்ந்தாலும் எல்லா ரூம்லயும் நம்ம போய் இருக்க போறது கிடையாது. சோ அந்த மாதிரி நம்மளுக்கு என்ன இருக்கிறதோ அதை வைத்துக் கொண்டு நாம வந்து வாழ பழகிக் கொள்ள வேண்டும். பொய் அகங்காரம் இல்லாமல் இருக்க வேண்டும். ஃபால்ஸ் ஈகோவை தவிர்த்து விட வேண்டும். எனது, நான் சொல்றதுதான் எல்லாரும் ஃபேமிலியில கேட்கணும் அப்படின்னா அந்த பிரச்சனை தான் வரும் இல்லைங்களா. மத்தவங்க கருத்து என்ன அப்படிங்கிறதுக்கு அவங்களுக்கும் நம்ம வந்து ஒரு சான்ஸ் கொடுக்கணும். அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படிங்கறத கேட்கணும். சோ பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய். சோ இதெல்லாம் தான் வந்து மிகப்பெரிய நம்மளுக்கு வந்து ப்ராப்ளம். சோ நம்மளுக்கு வந்து நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், நம்ம பிரச்சனை அப்படின்னு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள இருக்கிற பிரச்சனை, குழந்தைகளுக்கும் அம்மா பெற்றோர்களுக்கும் உள்ள பிரச்சனை, மாமியார் மாமனாருக்கு மாமியார் மருமகளுக்கு உள்ள பிரச்சனை தான் பெரிய பிரச்சனைன்னு நினைச்சிட்டு இருக்கோம். அதெல்லாம் பெரிய பிரச்சனையே கிடையாது. பிறப்பிலிருந்து, இறப்பிலிருந்து, முதுமையிலிருந்து, நோயிலிருந்து எப்படி தப்பித்து, இந்த பௌதீக உலகத்திலிருந்து தப்பித்து எப்படி நம்ம வந்து பகவான் கிட்ட போய் சேரணும், அதுதான் வந்து நமக்கு பெரிய பிரச்சனை. சோ இதுல இருந்துதான் தப்பிக்க வேண்டும். ஜன்ம, மிருத்யு, ஜரா, வியாதி, இதுல இருந்து தப்பிப்பதுதான் பெரிய வேலையாக இருக்க வேண்டும். அடுத்தது வந்து குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தத்திலிருந்து விடுபட்டு இருத்தல். 25 வயது வரைக்கும் பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்க வேண்டும். 25 வயதிலிருந்து 50 வயது வரைக்கும் பகவான் சொன்ன மாதிரி இல்லறத்திலே ஈடுபட வேண்டும். 50 வயசுக்கு அப்புறமா நம்ம வந்து ஆன்மீகத்திலே வந்து நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், நிறைய நேரம் செலவழிக்கணும். இல்லறத்திலே இருந்து கொண்டே, அப்ப வந்து இல்லறத்திலே இருந்து கொண்டு நம்ம செய்கின்றவைகளை வந்து 75 வயசுக்கு அப்புறம் சுத்தமா இல்லறத்தை துறந்து விட்டு முழுக்க முழுக்க வந்து ஆன்மீகத்திலே ஈடுபட வேண்டும். அப்போ 50 வயசுக்கு அப்புறம் நம்ம வந்து மனைவி மக்கள் மேல வச்சிருந்த பற்றை எல்லாம் நம்ம வந்து பகவான் மேல வைக்கணும். சோ அப்பதான் வந்து இந்த பௌதீக பந்தத்திலே இருந்து விடுபட முடியும். அடுத்தது வந்து நம்மளுக்கு விருப்பம், எனக்கு இஷ்டம் இல்ல, எனக்கு பிடிக்கும் பிடிக்காது அப்படிங்கிற அந்த நிலைமையை விட்டு எது வந்தாலும் அதை சமமாக ஏற்றுக்கொள்ள பழகிக் கொள்ள வேண்டும். அப்புறம் பகவான் மீது நித்தியமான, நிரந்தரமான
நம்பிக்கை வந்து இருக்கணும், களங்கமற்ற பக்தி செய்ய வேண்டும், அனன்ய பக்தி செய்ய வேண்டும். அப்புறம் நிறைய கூட்டங்கள்லயே இருக்கணும் அப்படின்னு நினைக்க கூடாது, கூட்டத்தில் இருந்து தனித்து வாழ பழகிக்கொள்ள வேண்டும், பொதுமக்களிடமிருந்து விலகி இருக்க வேண்டும். ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை ஏற்றல், அதாவது நான் உடல் அல்ல, நான் ஆத்மா, நான் ஏன் இங்க வந்து பிறந்திருக்கேன், எனக்கு இந்த உடல் கிடைத்ததன் அவசியம் என்ன, எனக்கும் பகவானுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிற அந்த ஆத்ம ஞானத்தை வந்து அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை பற்றி புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். பரம சத்தியத்தை அறிவணும், பகவானை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும், அந்த தத்துவ ஆய்வுகளை எல்லாம் படிக்க வேண்டும். இவை அனைத்தையும் நான் ஞானமாக அறிவிக்கின்றேன். இது எல்லாம் தான் ஞானம், இது எல்லாம் தான் அறிவு, மற்ற எல்லாமே அறியாமை அப்படின்னு பகவான் வந்து இந்த ஸ்லோகத்துல நமக்கு சொல்லியிருக்கிறார். ஹரே கிருஷ்ணா. ஞேயம் தத்தத் பிரவஷ்யாமி யக்ஞாத்வாம்ருதம் அஸ்னுதே அநாதிமத் பரம் பிரம்ம நசத்தன்னாசத் உச்யதே. தற்போது எதை அறிவதால் நீ அமிர்தத்தை சுவைப்பாயோ அந்த அறியப்படும் பொருளை நான் உனக்கு விளக்குகிறேன். ஆரம்பம் இல்லாததும் எனக்கு கீழ்ப்பட்டதும் பிரம்மன் ஆத்மா என்று அழைக்கப்படுவதுமான அது இந்த ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகிறது. சோ பகவான் யாரை பத்தி சொல்றார்? ஆத்மாவை பத்தி சொல்கின்றார். சோ எதை அறிவதால் நீ அமிர்தத்தை சுவைப்பாயோ, சோ நான் இந்த உடல் அல்ல, நான் ஆத்மா அப்படிங்கிற அந்த உண்மை வந்து நம்மளுக்கு இப்போ எழுத்தளவுல தெரிஞ்சிருக்கு. ஆனா ஆச்சாரியர்கள் எல்லாம் வந்து அதை வந்து அந்த உண்மையை வந்து நன்கு அறிந்தவர்கள். சோ அதை அறிகிறதுனால நம்மளுக்கு எந்த வேறுபாடுகளுமே இல்லாம போயிடும், டுவாலிட்டிஸ் இருக்காது, மெட்டீரியல் டிசையர்ஸ் நம்மளுக்கு இருக்காது, புலனின்பத்திற்கு நாம் வந்து முக்கியத்துவம் தரமாட்டோம். சோ அதனாலதான் பகவான் சொல்றார், அதை எதை அறிவதால் நீ அமிர்தத்தை சுவைப்பாயோ, சோ அது அமிர்தத்தை சுவைப்பதற்கு சமமானது. அந்த அறியப்படும் பொருளை உனக்கு நான் விளக்குகிறேன், நான் உனக்கு அதை பத்தி விளக்கி சொல்றேன். அதுக்கு வந்து ஆரம்பம் கிடையாது. என்னுடைய ஆத்மா என்னைக்கு தோணுச்சு அப்படின்னு என்னால சொல்ல முடியுமா? எத்தனை பாடியில வந்து இருந்துட்டு வந்திருக்கு இது வரைக்கும் அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. சோ அப்படியேதான் எல்லா ஆத்மாக்களுக்கும் ஆரம்பம் இல்லை. சோ எனக்கு கீழ்ப்பட்டது அந்த ஆத்மா யாரோட கண்ட்ரோல்ல இருக்கு? பகவானுடைய பரமாத்மாவினுடைய கண்ட்ரோல்ல இருக்கு. அதுக்கு என்னென்ன பேரெல்லாம் பகவான் சொல்றார்? பிரம்மன்னு சொல்றார், ஆத்மா அப்படின்னு சொல்றார். சோ இந்த ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகிறது. அதை வந்து அழிக்க முடியாது. ஜட உலகின் காரணம், விளைவு, இதுக்கெல்லாம் வந்து அதுக்கு வந்து எதுவும் வந்து இது கிடையாது, பாத்தியதை கிடையாது. இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு ஆத்மா விளங்குகிறது. நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, ஆத்மாவை அழிக்க முடியாது, அதனுடைய சைஸ் பார்த்தோம். அதனால அது சுதந்திரமாக இருக்கிறது, நிரந்தரமாக இருக்கிறது, ஆரம்பம் இல்லாமல் இருக்கிறது அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல வந்து நம்மளுக்கு பகவான் வந்து சொல்றார். துவக்கமற்றது, எப்போது தோன்றியது அப்படின்னு நமக்கு தெரியாது. சோ இதேதான் கட உபனிஷத் கூட சொல்கிறது, நஜாயதே மியதே வா விபஸ்தித அப்படின்னு சொல்கிறது. ஹரே கிருஷ்ணா. சர்வேந்திரிய குணபாசம் குணாபாசம் சர்வேந்திரிய விவர்ஜிதம் அசக்தம் சர்வபுருச்சைவ நிர்குணம் குணபோக்த்ருஷ. எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் பரமாத்மாவே. இருப்பினும் அவரிடம் புலன்கள் கிடையாது. அவரே எல்லா உயிர்வாளிகளையும் பராமரிப்பவர். இருப்பினும் அவர் பற்றற்றவராக உள்ளார். அவர் இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். அதே சமயத்தில் ஜட இயற்கையின் எல்லா குணங்களுக்கும் அவரே எஜமானர். சோ இங்க புலன்கள் வந்து மூல காரணம். நம்முடைய புலன்கள் எத்தனை புலன்கள் இருக்குதோ அத்தனை புலன்களுக்கும் பரமாத்மாவிலிருந்து பிரிந்து வந்த ஜடசக்திகள் நம்ம படிச்சோம் இல்லைங்களா. நம்மளுடைய உடல் அதாலதான் ஆக்கப்பட்டிருக்குன்னு பார்த்தோம். சோ எல்லா புலன்களுக்கும் காரணம் பரமாத்மா தான். ஆனா பகவானுக்கு அந்த புலன்கள் இருக்கிறதா? இல்லை. அவரே எல்லா உயிர்வாழிகளையும் பராமரிப்பவர். நம்ம எல்லாம் படைச்சு நம்மளை எல்லாம் மெயின்டைன் பண்றவர் யார்? பகவான் தான். ஆனாலும் பகவானுக்கு பற்று இருக்கிறதா? நமக்கு எல்லாத்திலையும் பற்று இருக்கிறது, ஆசை இருக்கிறது. பகவானுக்கு அந்த பற்று இருக்கிறதா அப்படின்னா இல்லை, பற்றற்றவராக இருக்கின்றார். அவர் இயற்கையின் 3 குணங்கள், சத்வகுணம், ரஜோகுணம், தமோ குணம், இந்த குணங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவராக திகழ்கின்றார். ஆனாலும் அந்த குணங்களை எல்லாம் படைத்தவர், அந்த குணங்களை எல்லாம் கண்ட்ரோல் பண்றவர் யார் அப்படின்னு கேட்டா பகவான் தான். அதுதான் இந்த ஸ்லோகத்தில் நம்மளுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. பகவான் வந்து எங்குமே இருக்கின்றார். பூலோகத்திலே அவர் வந்து லீலைகள் செய்து கொண்டிருந்தாலும் அவர் எல்லோருடைய மனதிலும் வந்து பரமாத்மாவாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்.
Hare Krishna. Bhagir andascha pudhanam asaram saram evacha susmatvatat abhigneyam durastam sandike sadat. பரம உண்மை எல்லா உயிர்வாளிகளின் உள்ளும் புறமும் உள்ளார். அசைவன மற்றும் அசையாதவற்றிலும் உள்ளார். அவர் சூட்சுமமானவர் என்பதால் ஜடப்புலன்களின் வலிமையால் காண்பதற்கோ அறிவதற்கோ அப்பாற்பட்டவர். மிக மிக தொலைவில் இருப்பினும் அவர் அனைவரின் அருகிலும் உள்ளார். நான் இப்ப அதுதான் சொன்னேன், அவர் பூலோகத்துல லீலைகள் செய்து கொண்டிருந்தாலும் அவர் நம்முடைய எல்லோருடைய மனத்திலும் இருக்கிறார். மிக மிக தொலைவிலும் இருக்கிறார், மிக மிக அருகிலும் இருக்கிறார். சோ பரம உண்மை. சோ அவரை விட மிகப்பெரிய உண்மை அப்படிங்கிறது பரம சத்தியம் இல்லவே இல்லை. அவருக்கு சமமானவரோ அவரை விட உயர்ந்தவரோ எதுவுமே இல்லை, யாருமே கிடையாது. எல்லா உயிர்வாளிகளின் உள்ளுமே இருக்கிறார். இந்த ஜட பிரபஞ்சத்தில் அனைத்திலும் வெளியிலும் நிறைந்திருக்கிறார். அசைவனவற்றிலும் நிறைந்திருக்கிறார், அசையாதனவற்றிலும் நிறைந்திருக்கிறார். அவர் சூட்சுமமானவர். சூட்சுமமானவர்னா அவரை நம்மளுடைய இந்த சாதாரண புலன்களை வைத்துக் கொண்டு பார்க்க முடியாது. சோ நம்மால் அவரை பற்றி அறிந்து கொள்வதற்கு முடியாது. அதுதான் இந்த ஸ்லோகத்துல நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. சோ எப்போ ஒரு பக்தன் பகவான் மேல பிரேம பக்தியை விருத்தி செய்து கொள்கிறானோ அப்ப பகவானுடைய கருணை இருந்தால் பகவானை நாம் காணலாம். ஹரே கிருஷ்ணா. அதேதான் இங்க சொல்லப்பட்டிருக்கு பிரபு. அடுத்த ஸ்லைடு. ஜோதிசாம் அபிதத் ஜோதிஸ் தமச பரம் உச்யதே ஞானம் நேயம் ஞானகம்யம் ஸ்ருதி சர்வஸ்ய சிஷ்டிதம். பிரகாசிக்கும் பொருள்கள் எல்லாவற்றின் மூலம் அமரே. நம்ம பார்த்தோம், சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நட்சத்திரங்களுக்கும் அந்த பிரகாசத்தை கொடுப்பவர் பகவான் தான், அவருடைய சக்திகள் தான் அப்படின்னு பார்த்தோம். அதுதான் பிரகாசிக்கும் பொருள், எல்லாவற்றின் மூலம் அவரே. அவர் ஜடத்தின் இருட்டிற்கு அப்பாற்பட்டவராக இருக்கிறார். சோ இந்த ஜட உலகம், சோ இதுக்கு அப்பாற்பட்டவராக அவர் இருக்கின்றார். அவர் ஆன்மீக வழியிலே இருக்கின்றார். இந்த பௌதீக உலகத்தை அவர் படைத்தாலும் கூட இந்த பௌதீக உலகத்திற்கு அப்பாற்பட்டு அவர் ஆன்மீக வழியிலே உள்ளார். சோ அவரே அறிவாகவும் அறியப்படும் பொருளாகவும் இருக்கிறார். சோ அறிவு அப்படின்னா என்ன? பகவான் தான். வேதங்கள் என்ன சொல்கிறது? கிருஷ்ணரை பற்றி அறிவதே வேதங்களின் நோக்கம் என்ன? வேதத்தை கற்றுக்கொள்வதன் நோக்கம் என்னன்னா பகவானை அறிவதுதான். அப்போ அவர் அறிவாக இருக்கின்றார், அறியப்படும் பொருளாகவும் அவரே இருக்கின்றார், அறிவின் இலக்காகவும் இருக்கின்றார். சோ அந்த அறிவை விருத்தி செய்து கொள்வதன் நோக்கம் என்ன? அதுவும் பகவானாகத்தான் இருக்கின்றார். இப்படி ஒவ்வொருவருடைய இதயத்திலும் அவர் வீற்றிருக்கின்றார். எப்படி அப்படின்னு கேட்டா, சூரியன் ஒரு சூரியன் தான். ஆனா எல்லா ஊர்லயும், நம்ம கோயம்புத்தூர்லயும் இதே சூரியனை தான் பார்ப்போம், சென்னையிலயும் இதே சூரியனை தான் பார்ப்போம், பெங்களூர்லயும் அதே சூரியனை தான் பார்ப்போம். அந்த சூரியனுடைய பிரகாசம் எல்லா இடத்திலும் நம்ம பார்க்கிறோம். ஆனா சூரியன் ஒன்றுதான். அதே மாதிரிதான் பகவான் விஷ்ணுவும் ஒருத்தர் தான். அவரே தான் எல்லா இடத்திலும் நம்ம பார்க்க முடிகிறது. சோ அப்போ உலகுக்கு ஒரு விஷ்ணு தான். நிறைய ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு விஷ்ணு கிடையாது, ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு சூரியன் கிடையாது. அப்போ பிரளயத்தின் போது எல்லாவற்றையும் அவர் விழுங்கி விடுகிறார். அப்போ படைப்பின் போது எல்லாமே அவருக்குள்ளே இருந்து படைக்கப்படுகிறது, விருத்தி செய்து கொள்ளப்படுகிறது. சோ இதுதான் இந்த ஸ்லோகத்தின் மூலம் நாம் தெரிந்து கொள்கின்றோம். சோ அப்போ படைப்பு அவர் விழுங்கி விடும் போது அந்த உள்ளே போன எல்லாமே அவருக்குள்ளே தங்கி ஓய்வெடுத்துக் கொண்டே இருக்கிறது. பகவான் எப்ப விரும்புகின்றாரோ அப்ப அவற்றை எல்லாம் படைக்க ஆரம்பிக்கின்றார். ஹரே கிருஷ்ணா. இதி க்ஷேத்ரம் ததா ஞானம் நேயம் சோக்தம் சமாசத மத்பக்தயேதத் விஜ்ஞாய மத்பாவயோபவத்யதே. இவ்வாறாக செயல்களின் களம். செயல்களின் களம்னா என்ன? உடல். உடலுக்கு இன்னொரு பேர் என்ன? சேத்திர. இன்னொரு பேர் என்ன? களம். சோ அறிவு. அறிவுனா என்ன? ஞானம். அறியப்படும் பொருள் என்ன? நேயம். ஆகியவை சுருக்கமாக என்னால் விவரிக்கப்பட்டன. சோ நான் இதெல்லாம் உனக்கு சுருக்கமா சொல்லி இருக்கிறேன். என்னுடைய பக்தர்கள் மட்டுமே இவற்றை முழுமையாக புரிந்து கொண்டு என்னுடைய இயற்கையை அடைய முடியும். இதையெல்லாம் யாருக்கு புரியும் அப்படின்னா, யார் பகவானை நம்புகின்றார்களோ, யார் பகவானுக்கு பக்தி தொண்டு செய்கின்றார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் உடல்னா என்ன, உடலை அறிபவன்னா யாரு, ஆத்மானா என்ன, பரமாத்மானா என்ன, ஞானம்னா என்ன, நேயம்னா என்ன, இந்த விஷயங்கள் எல்லாம் புரியும்.
சோ அப்படிப்பட்டவர்கள் என்னை முழுமையாக புரிந்து கொண்டு என்னை அடைகிறார்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல பகவான் நமக்கு சொல்லி இருக்கிறார். ஹரே கிருஷ்ணா. பிரக்ருதிம் புருஷம் சைவ வித்யா வித்யநாதி உபாவவி விகாரம் சகுணாம் சைவ வித்தி பிரக்ருதி சம்பவான். ஜட இயற்கையும் உயிர்வாளிகளும் ஆரம்பமற்றவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பகவான் எப்ப இந்த ஜட இயற்கையையும் அதுல இருக்கின்ற இந்த உயிர்வாளிகளை எல்லாம் படைத்தார் அப்படின்னு சொல்ல முடியுமா? தெரியல. எப்ப படைச்சாரும் தெரியல. அந்த ஸ்டார்டிங் எப்போ அப்படின்னு நம்மளுக்கு எல்லாம் சொல்ல தெரியல. ஆரம்பமற்றவை. அதனால நம்ம என்னன்னு சொல்லிடலாம்? ஆரம்பமற்றவை. எப்போன்னு நம்மளுக்கு தெரியாது. அவர்களது மாற்றங்களும் அங்கே நிகழ்கின்ற மாற்றங்கள். சோ நம்மளுடைய அந்த உயிர்வாளிகளுக்குள்ளேயும் மாற்றங்கள் நிகழ்கிறது. இந்த ஜட இயற்கையிலும் மாற்றங்கள் நிகழ்கிறது. சோ இந்த மாற்றங்கள் எல்லாமே இயற்கையின் பை ப்ராடக்ட்ஸ், உற்பத்தி பொருட்கள். இதுல நடக்கின்ற மாற்றங்கள் எல்லாமே இயற்கையின் பை ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு இங்கே பகவான் நம்மளுக்கு சொல்லி இருக்கின்றார். ஹரே கிருஷ்ணா. காரிய காரண கர்த்தృత్வே ஹேது பிரக்ருதிருச்யதே புருஷ சுக துக்கானாம் முக்தத்வே ஹேதுருச்யதே. எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இயற்கையே காரணமாக கூறப்படுகிறது. இருப்பினும் இவ்வுலகின் பல்வேறு இன்ப துன்பங்களுக்கு உயிர்வாழியே காரணமாக கூறப்படுகின்றது. சோ ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க? இயற்கை தான் எல்லாத்துக்கும் காரணம். நம்ம செய்கின்ற செயல்களுக்கு, அந்த செயல்களின் விளைவுகளுக்கு இயற்கை தான் காரணம். இயற்கையா காரணம்? நம்ம செய்கின்ற செயல்களுக்கு நாம் தானே காரணம். அப்ப அடுத்ததுல சொல்லிட்டார் பகவான், நமக்கு நேர்கின்ற இன்ப துன்பங்களுக்கு உயிர்வாழியே காரணம். நம்ம தானே செயல்கள் செய்கின்றோம். நம்ம செய்கின்ற செயல்கள்னாலதானே நம்மளுக்கு பாவ புண்ணியங்கள் வருகிறது. அப்போ நம்ம தான் அதுக்கு காரணம். அந்த உயிர்வாழிதான் காரணம் அப்படின்னு பகவான் சொல்லிட்டார். நம்ம எந்தெந்த உடம்புக்குள்ள வைக்கப்படுகின்றோமோ, சோ நம்மளுடைய ஆத்மா ஒரு நாயினுடைய உடம்புக்குள்ள வைக்கப்பட்டா அது லொல்லு லொல்லுன்னு குறைக்கணும் இல்லைங்களா? அது எஜமானருக்கு விசுவாசமாக வாழாட்டி கொண்டே இருக்கணும். சோ ஒரு நாயின் இயல்பு எப்படிப்பட்டதோ அதுக்கேற்ற மாதிரி அந்த ஆத்மா நடக்கும். இதே ஒரு பன்றியின் உடலுக்குள் வைக்கப்பட்டால் அது மலத்தை தான் சாப்பிட போகும். நீங்க அல்வா சுட சுட கொடுத்தாலும் அதுக்கு இஷ்டமா இருக்காது. சோ அந்த மாதிரிதான் எந்த உடம்பில் இந்த ஆத்மா வைக்கப்படுகிறதோ அதுக்கு ஏற்ற இயல்புபடிதான் அந்த ஆத்மா நடந்துக்கும். அந்த மாதிரிதான் அது நடந்துக்கும். அந்த சூழ்நிலைக்கு ஏற்பதான் நடந்துக்கும். இதுதான் லா ஆஃப் நேச்சர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இயற்கையின் சட்டத்தை யாராலும் மீற முடியாது. நம்ம வேணா முதல்ல ஒரு மனித பிறவி எடுத்திருக்கலாம். இப்ப நாயா பறந்துட்டேன்னா நாய்க்கு ஏத்த மாதிரிதான், அதுக்கேற்ற மாதிரிதான் நம்ம நடந்துக்கணும். சோ அந்த இயற்கை சட்டத்தை நாம் மீற முடியாது. இதுதான் இந்த ஸ்லோகத்துல நமக்கு பகவான் சொல்றார். ஹரே கிருஷ்ணா. புருஷ பிரகிருதிஸ்தோஹி புங்கே பிரகிருதி ஜான் குணான் காரணம் குண சங்கோஷ்ய சத் அசத்யோனி ஜன்மசு. இவ்வாறாக ஜட இயற்கையில் உள்ள உயிர்வாழி இயற்கையின் முக்குணங்களை அனுபவித்துக் கொண்டு வாழ்வின் வழிகளை பின்பற்றுகின்றான். இவை ஜட இயற்கையின் தொடர்பினால் ஏற்படுபவை. இவ்வாறு பல்வேறு இனங்களில் அவன் நன்மை தீமைகளை சந்திக்கின்றான். சோ இவ்வாறாக இந்த ஸ்லோகம் படிச்சுட்டேனா? புருஷ பிரகிருதி. படிச்சிட்டீங்க மாதாஜி? இவ்வாறாக இந்த இயற்கையில இருக்கின்ற உயிர்வாளிகள் பாருங்க, இந்த இயற்கையில எத்தனை உயிர்வாளிகள் இருக்கிறதுன்னு பாருங்க. இவங்க எல்லாருமே அந்த முக்குணங்கள்னால பாதிக்கப்படுகிறார்கள். அந்த முக்குணங்களுக்கு ஏற்ப செயல்கள் செய்கின்றார்கள். அதனால பாவ புண்ணியங்களை தேடிக்கொள்கின்றார்கள். சோ அந்த மாதிரி ஜட இயற்கையின் தொடர்பினால நம்ம செயல்கள் செய்து அந்த முக்குணங்கள்னால ஏற்படுகின்ற விளைவுகளை அனுபவித்துக் கொண்டு வாழ்வின் வழிகளை பின்பற்றி கொண்டு இருக்கின்றோம். சோ இதெல்லாமே எதனால் ஏற்பட்டது? ஜட தொடர்பினால். இந்த ஜடத்துல பிறந்துட்டோம், அதனால ஏற்பட்டது. சோ இந்த பல்வேறு இனங்கள், ஊர்வன, பரப்பன, அப்புறம் மனித இனம், இப்படி நிறைய இனங்கள். சோ ஒவ்வொரு இனத்திலையும் நாம் பிறக்கும் போதும் நம்ம அதுக்கேற்ற செயல்களை செய்து கொண்டு நன்மை தீமைகளை நாம் அனுபவிக்கின்றோம். ஹரே கிருஷ்ணா.
ஏன் நம்ம வந்து ஜட இயற்கையின் தொடர்பினால் வந்து துன்பத்தை அனுபவிக்கின்றோம்? அதை வந்து ஆட்சி செய்வதற்கு டாமினேட் பண்ண முயற்சி பண்ணுகின்றோம். அதை ஆட்சி செய்யணும்னு நினைக்கின்றோம். அதனால நமக்கு துன்பங்கள் நேர்கிறது. சோ எப்போ ஜட இயற்கையை என்ற ஆசையை நாம் விடுகின்றோமோ அப்ப வந்து அவளுக்கு கடவுளுடன் தொடர்பு ஏற்படுகிறது அப்படிங்கிறத நம்ம மறக்க கூடாது. உபத்ரஷ்டானுமந்தாச்ச அர்த்தா போக்தா மகேஸ்வர பரமாத்மேதி சாப்யுக்தோ தேகேஸ்மின் புருஷப்பர. இருப்பினும் இந்த உடலில் மற்றொருவரும் இருக்கின்றார். நம்மோட உடம்புல இப்ப ஆத்மாவை பத்தி சொல்றேன்னு சொல்லிட்டு இவ்வளவு சொன்னார் பகவான். இப்போ இன்னொருவரும் இருக்கின்றார் நம்ம உடம்புல அப்படின்னு சொல்றார். அவர் யாரு? தெய்வீக அனுபவிப்பாளர். அவரே இறைவன், பரம உரிமையாளர். மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குபவரும் பரமாத்மா என்று அறியப்படுபவரும் அவரே அப்படின்னு இங்க வந்து பகவான் சொல்றார். நம்ம மனசுல ஆத்மா பக்கத்துல பரமாத்மாவாக அமர்ந்திருப்பவர் யார் அப்படின்னா பகவானுடைய அம்சம், பகவான் தான். சோ அவர் வந்து உள்ளிருந்தும் புறமிருந்தும் நமக்கு அறிவுரை சொல்லிக் கொண்டே இருக்கிறார். நம்ம தான் அதெல்லாம் வந்து கண்டுக்கிறதே கிடையாது. சோ நம்ம மனசு என்ன சொல்கிறதோ அததான் நம்ம வந்து கேட்கிறோம். பகவான் சொல்றதை வந்து இக்னோர் பண்ணிடுறோம். சோ இந்த ஜடத்தலத்தில் நம்முடைய செயல்கள் உண்மையான இன்பத்தை கொடுக்காது. சோ அவற்றை துறந்து பகவான் மேல நம்பிக்கை வைத்தால் மட்டுமே நாம் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். அந்த ஆனந்தமயமான நித்தியமான வாழ்க்கையை நோக்கி முன்னேற முடியும் அப்படிங்கிறது நமக்கு இந்த ஸ்லோகத்தின் மூலம் தெரிகின்றது. பகவான் யார்? தெய்வீக அனுபவிப்பாளவர். He is the enjoyer. போக்தாராம் யக்ன தபசாம் அப்படின்னு பார்த்தோம் 5.29ல. சோ அவரே இறைவர், அவரே பரம உரிமையாளர், எல்லாத்துக்கும் அவரே வந்து உரிமையாளர் இல்லைங்களா? போக்தாராம் யக்ன தபசாம் சர்வலோக மகேஸ்வரம். இது எல்லாமே படைத்து காத்து கொண்டு இருக்கின்றவர் அவர்தான். அவர்தான் வந்து ப்ரொப்ரைட்டர். மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குபவரும் அவரே. சோ நம்ம வந்து ஏதாவது பகவான் கிட்ட போய் கேட்கும் போது அவருக்கு வந்து சாங்ஷன் பண்றவர் யார் அப்படின்னு கேட்டா அவர்தான் பரமாத்மா என்று அழைக்கப்படுகிறார் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்லுகிறது. ஹரே கிருஷ்ணா. யயேவம் வேத்தி புருஷம் பிரக்ருதிம் சகுணை சக சர்வதா வர்த்தமானோபி நசபூயோ விஜாயதே. ஜட இயற்கை, உயிர் வாழி குணங்களுடனான இவற்றின் உறவு ஆகியவற்றை பற்றிய இந்த தத்துவத்தை புரிந்து கொள்வள் நிச்சயமாக முக்தி அடைகின்றான். சோ இந்த இயற்கை அப்படிங்கிறது என்ன, இதுல இருக்கின்ற உயிர்வாளிகள் என்ன, அவற்றினுடைய 3 குணங்கள் என்ன, அவற்றிற்கு நடுவிலே இருக்கின்ற ரிலேஷன்ஷிப் என்ன அப்படிங்கிற அந்த தத்துவத்தை யார் புரிந்து கொள்கிறார்களோ அவர்கள் வந்து முக்தியை அடைகின்றார்கள். அவனது தற்போதைய நிலை எவ்வாறு இருந்தாலும் சரி, அவன் மீண்டும் இங்கே பிறவி எடுப்பது கிடையாது. சோ அவன் இப்ப எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அவன் இந்த உண்மையை புரிஞ்சிட்டதுக்கு அப்புறமா அவனுக்கு மறுபிறவி அப்படிங்கிறது கிடையாது, முக்தி அடைந்து விடுகின்றான். இங்கே மறுபடியும் வந்து பிறக்க வேண்டிய அவசியம் வந்து அவனுக்கு கிடையாது. சோ நம்முடைய ஆன்மீக குருவினுடைய உதவியுடன் கிருஷ்ண உணர்விற்கு திரும்பிவிட்டால், இந்த பரீட்சித் மகாராஜா மிகப்பெரிய மகாராஜா, இந்த பரத கண்டத்தையே ஆண்டு கொண்டிருந்தவர். சோ ஒரு சாபத்தினாலே 7 நாள் தான் இருக்கு இறக்குறதுக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே அப்படியே போட்டுட்டு, நம்ம என்ன அப்படியெல்லாம் போட்டுட்டு வருவோமா? சொல்லுங்க பார்க்கலாம். நம்மளுக்கு அவ்வளவு பெரிய ராஜ்யம் கிடையாது, செல்வாக்கு கிடையாது, அதிகாரம் கிடையாது, சம்பத்து கிடையாது, எதுவும் கிடையாது. ஆனாலும் கூட நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம அதை இதேன்னு எங்கெங்க என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு நம்ம யோசிப்போம் இல்லைங்களா? ஆனா அவ எல்லாத்தையுமே அப்படியே போட்டுட்டு தன்னுடைய மகளுக்கு முடிசூட்டி விட்டு கடகடன்னு காட்டுக்கு வந்துட்டா. நான் இறைவனை பற்றி அறிய வேண்டும், முனிவர்கள் கிட்ட வந்து என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு உணவின்னா உறக்கமின்றி தண்ணீரின்றி 7 நாட்களும் பகவானை பற்றிய சிந்தனையிலேயே வந்து அவர் வந்து இருக்கின்றார். அந்த மாதிரி நாமும் ஒரு ஆன்மீக குருவிடம் வந்து சரணடைந்து விட்டால் அந்த குரு வந்து நம்மளுக்கு வழிகாட்டுவார். நம்ம எப்படி வந்து பகவானை அடைய வேண்டும் அப்படிங்கிற அந்த நித்திய வாழ்விற்கு செல்வதற்கான வழியை வந்து அவர் வந்து காட்டுவார் அப்படிங்கிறதுதான் இங்கே சொல்லப்படுது. ஹரே கிருஷ்ணா. ஞானேனாத்மனி பஷ்யந்தி கேசித் ஆத்மானமாத்மனா அன்யே சாங்கேன யோகேன கர்மயோகேன சாபரே. தங்களுக்குள் இருக்கும் பரமாத்மாவினை சிலர் தியானத்தினாலும் சிலர் ஞானத்தை வளர்ப்பதாலும் வேறு சிலர் பலனை எதிர்பாராது செயல்படுவதாலும் காண்கின்றனர். சோ 3 விதமாக வந்து பகவானை பார்க்கின்றாங்க.
எப்படி அப்படின்னு கேட்டா, தங்களுக்குள் பரமாத்மா இருக்கின்றார் இல்லையா, அதை சிலர் தியானம் செய்கின்றார்கள். தியானம் செய்து எப்படி துருவ மகாராஜா தியானம் செய்து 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 பகவானை பார்த்தார் இல்லையா, அந்த மாதிரி தியானம் செய்து பார்க்கின்றார்கள். சிலர் ஞானத்தை வளர்த்துக் கொள்வதனால் நிறைய அந்த வேதங்களை படிப்பது, உபனிஷத்துக்களை படிப்பது, இந்த மாதிரி அறிவை விருத்தி செய்து கொள்வதனாலே பகவானை தரிசிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஞானத்தை விருத்தி செய்து கொண்டு பகவானை தரிசிக்கின்றார்கள். வேறு சிலர் எக்ஸ்பெக்டேஷன்ஸே இல்லாம பகவான் மேல அனன்ய பக்தி செலுத்துவதன் மூலமாக அவர்கள் பகவானை தரிசனம் செய்கின்றார்கள். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அன்யே த்வயேவம் அஜானந்த ஸ்ருத்வான்யேப்ய உபாசதே தேவி சாதிதரன்யேவ மிருத்யும் ஸ்ருதி பரயாயனா. வேறு சிலர் ஆன்மீக ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போது மூன்று விதமா பகவான் தன்னுடைய மனதிலே இருக்கின்ற பரமாத்மாவை பார்க்கின்றார்கள் சொன்னோம். இப்ப நாலாவதா என்ன சொல்றார், வேறு சிலர் ஆன்மீக ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போதிலும், சோ அவங்களுக்கு ஆன்மீகம்னா என்னன்னே தெரியாது. அப்படிப்பட்டவர்கள் பகவான் ஒரு சத்சங்கத்திலே சேருவதன் மூலமாக பகவானை பற்றி நிறைய கேட்கின்றார்கள். அப்படி பகவான் மேல கேட்பதன் மூலமாகவே, அந்த சிரவணம் பண்ணுவதன் மூலமாகவே பகவான் மேலே ஒரு பக்தியை அவர்கள் ஏற்படுகிறது. அப்படி அவர்கள் மிகப்பெரிய அதிகாரிகளிடமிருந்து கேட்பதற்கான இயல்பு அவர்களுக்கு வளர்கிறது. அவங்க அதை கேட்கணும் அப்படிங்கிற அந்த இதை விருத்தி செய்து கொள்கிறார்கள். அப்படி அவர்கள் விருத்தி செய்து கொண்டு அந்த மாதிரி பகவானை பற்றி கேட்டு அந்த பக்தியிலே திளைத்து அவர்கள் பிறப்பு இறப்பு அப்படிங்கிற அந்த சக்கரத்திலே இருந்து விடுபடுகிறார்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்லுகிறது. ஹரே கிருஷ்ணா. யாவத் சஞ்சாயதே கிஞ்சித் சத்வம் சதாவர ஜங்கமம் சேத்ர சேத்ரக்ன சம்யோகா தத்வித்தி பரதர்ஷப. பாரதர்களின் தலைவனே, அசைவன அசையாதவை எதையெல்லாம் நீ காண்கின்றாயோ அவையெல்லாம் செயல்களின் களமும் களத்தை அறிபவனும் இணைந்த கலவை அப்படிங்கிறாரு. இப்போ ஒரு அசைவன, ஒரு மரம் அசையுது, மக்கள் எல்லாம் நடந்து போய் கொண்டிருக்கிறார்கள் பார்க்கின்றோம். அசையாதவை அப்படின்னா மழையை பார்க்கின்றோம். சோ இதையெல்லாம் பார்க்கும் போது அது செயல்களின் களமும், களம் அப்படின்னா என்ன, உடல், களத்தை அறிபவன் அப்படின்னா என்ன, ஆத்மா பரமாத்மா. சோ இது எல்லாம் இணைந்த கலவைதான் அப்படின்னு பகவான் இங்க சொல்றார். பரதர்களின் தலைவனே, அசைவன அசையாதவை எவையெல்லாம் நீ காண்கின்றாயோ அவையெல்லாம் செயல்களின் களமும் களத்தை அறிபவனும் இணைந்த கலவை. ஹரே கிருஷ்ணா. சமம் சர்வேஷு பூதேஷு திஷ்டந்தம் பரமேஸ்வரம் வினஸ்யத்யஸ் அவிஷ்ணந்தம் யபஷ்யதி ச பஷ்யதி. எல்லா உடல்களிலும் ஜீவாத்மாவுடன் இணைந்து பரமாத்மாவை காண்பவனும், அழியக்கூடிய உடலில் இருக்கும் ஆத்மாவும் பரமாத்மாவும் அழிவடைவதில்லை என்பதை புரிந்து கொள்பவனுமே உண்மையில் காண்பவன். சோ உண்மையில் காண்பவன் யார் அப்படின்னு பகவான் 2-3 ஸ்லோகங்கள்ல சொல்றார். அதுல எல்லா உடல்களிலும் ஜீவாத்மா கூட பக்கத்துல யார் உட்கார்ந்து இருக்கிறார், பரமாத்மா. சோ இவர்கள் இந்த அழியக்கூடிய உடலிலே இருக்கின்றார்கள். இந்த உடல் அழிந்து போகக்கூடியது. ஆனா ஆத்மாவும் பரமாத்மாவும் என்றுமே அழிவதில்லை, அவர்கள் நிரந்தரமானவர்கள். அப்படிங்கிறத யார் புரிந்து கொள்கிறார்களோ அவர்கள் உண்மையை கண்டவர்கள் அப்படின்னு பகவான் சொல்றார். அப்போ இந்த உடல் நம்ம என்ன நினைக்கிறோம், இந்த நம்ம இறந்துட்டோம், உயிர் பிரிஞ்சிருச்சு அப்படின்னா இதோட வாழ்க்கை முடிந்து விட்டது அப்படின்னுதான் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அப்படி கிடையாது. சோ இந்த உடல் அழிந்தாலும் கூட வேறு ஒரு உருவிற்கு அவன் மாறுகின்றான். அந்த ஆத்மா பரமாத்மாவுடன் பயணம் மேற்கொள்கிறது. சரிங்களா? அந்த பயணத்தின் முடிவிலே பகவானை சென்று அடைந்து அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அங்க பாவ புண்ணிய கணக்குகள், நம்முடைய ஆசைகள், நம்முடைய எல்லாமே டேக் பண்ணி தான் பகவான் அனுப்புவார் இங்கிருந்து. சோ அங்க போனதுக்கு அப்புறம் அதையெல்லாம் கணக்கு போட்டு பார்த்து இன்னொரு உடலுக்குள் அந்த ஆன்மாவும் பரமாத்மா, அந்த ஆத்மா போகிறது. கூடவே பின்தொடர்ந்து யார் போகிறார்கள், பரமாத்மாவும் போகின்றார்.
சோ இவர்கள் இருவருக்கும் அழிவே கிடையாது, நம்முடைய இந்த உடலுக்குத்தான் அழிவு அப்படிங்கறது யார் புரிந்து கொள்கிறார்களோ அவர்கள் உண்மையை கண்டவர்கள், உண்மையை காண்பவர்கள் அப்படின்னு பகவான் சொல்றார். ஹரே கிருஷ்ணா. சுசமம் பஷ்யன் ஹி சர்வத்ர சமவஸ்திதம் ஈஸ்வரம் நகி நிஸ்ஸத்யாத்மனாத்மானம் ததோ யாதி பராம் கதிம். பரமாத்மா எல்லா இடங்களிலும் எல்லா உயிர்வாளிகளும் சமமாக வீற்றிருப்பதை காண்பவன் தனது மனதால் தன்னை இழிவுபடுத்திக் கொள்வது இல்லை. இவ்வாறு அவன் தெய்வீக இலக்கை அடைகிறான். பண்டித சமதர்ஷினக, ஒரு பண்டிதர் எல்லாரையும் சமமாக பார்ப்பார். சோ நம்ம வேற வேற மாதிரி பார்த்தா இது நாய், இது பூனை, இது மனுஷன் அப்படின்னு வேறுபாடு பார்த்தோம் அப்படின்னா நம்மை நாமே இழிவுபடுத்திக் கொள்கின்றோம். ஏன்னா எல்லாருக்குள்ளேயும் பரமாத்மா தான் இருக்கின்றார். அப்போ எப்படி நம்ம அவங்களை குறைவாக மதிப்பிட முடியும்? குறைவாக மதிப்பிடக்கூடாது. சோ அதுதான் இங்க சொல்லி இருக்கிறது. எல்லாரையும் சமமாக காண்பவன் உண்மையில் காண்கின்றான், தெய்வீகமான அந்த இலக்கை அடைகின்றான். ஏன்னா அவன் எல்லாத்தையுமே சமமாக பார்க்கின்றான், சமமாக பாவிக்கின்றான், சமமாக நடத்துகின்றான். அவனுக்குள்ள அந்த ஸ்பீசிஸ் டிஸ்கிரிமினேஷன் கூட கிடையாது. இவர்கள் மனிதர்கள், இவர்கள் மிருகங்கள் அப்படிங்கிற டிஸ்கிரிமினேஷன் கூட கிடையாது. அதனால அவர்கள் பண்டிதர்கள், அவர்கள் சமமாக நோக்குகின்றார்கள், தெய்வத்தை அடைகின்றார்கள். ஹரே கிருஷ்ணா. பிரக்ருத்யைவ சகர்மாணி கிரியமானானி சர்வசக யப் பஷ்யதி ததாத்மானம் அகர்த்தாரம் ச பஷ்யதி. எவன் ஒருவன் ஜட இயற்கையினால் படைக்கப்பட்ட உடலே எல்லா செயல்களையும் செய்கின்றது என்பதையும் ஆத்மா எதையும் செய்வதில்லை என்பதையும் காண்கின்றானோ அவனே உண்மையில் காண்கின்றான். சோ எல்லா செயல்களையும் செய்வது யார்? நம்முடைய மனம் ஆசைப்படுகின்றது. அந்த ஆசையை நிறைவேற்றிக் கொள்வதற்கு இந்த உடலினால கொடுக்கப்பட்ட புலன்கள் ஒர்க் பண்ணுது. இது ஒரு மிஷின் மாதிரி. சோ அந்த ஆசையை நிறைவேற்றிக் கொள்வதற்கு செயல்படுகின்றது இந்த புலன்களை வைத்துக் கொண்டு. அப்போ உடல் தானே செயல்படுகிறது, ஆத்மா ஏதாவது செய்கின்றதா? ஆத்மா பேசாமதான் இருக்கிறது. சோ ஆத்மா எதையும் செய்வதில்லை, இந்த உடலும் புலன்களும் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படிங்கிறது யார் தெரிந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களே உண்மையை காண்கின்றார்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நம்மளுக்கு சொல்கின்றது. ஹரே கிருஷ்ணா. யதா சர்வகதம் சம்ஸ்யாத் ஆகாசம் நோபலிப்யதே சர்வத்ராவஸ்திதோ தேகே ததாத்மானோபலிப்யதே. எங்கும் நிறைந்திருந்தாலும் தனது நுண்ணிய இயற்கையினால் ஆகாயம் எதனுடனும் கலக்காமல் இருக்கின்றது. அதுபோல பிரம்மனின் பார்வையில் நிறைவேற்றுள்ள ஆத்மா உடலில் அமைந்திருந்தாலும் உடலுடன் கலப்பது கிடையாது. சோ ஆத்மா எந்த செயல்களையும் செய்வதில்லை, உடல் தான் செய்கிறது அப்படின்னு பார்த்தோம். இப்ப மறுபடியும் ஆத்மாவுடைய கேரக்டர் பத்தி சொல்றாங்க. எங்கேயும் நிறைஞ்சிருக்கு ஆகாயம். நம்ம போய் வெளியில நின்றுட்டு பார்த்தா எல்லா இடத்துலயும் என்ன தெரிகிறது அப்படின்னு பார்த்தா ஆகாயம். சோ எல்லா இடத்துலயும் அது நிறைந்திருக்கிறது. ஆனாலும் எதனுடனாவது அது கலந்திருக்கிறதா? இல்ல, அது கலக்காம தனித்தே சுதந்திரமாக எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கிறது. அதே மாதிரிதான் இந்த ஆத்மா, நம்ம உடலிலே அமைந்திருக்கிற இந்த ஆத்மா, உடல் நிறைய செயல்கள் என்னென்னமோ செய்கின்றது. ஆனாலும் அது எந்த செயலும் செய்யாமல் அது தனித்தே இருக்கின்றது. அதையெல்லாம் பார்த்துக்கிட்டு பேசாமதான் உட்கார்ந்துருக்கு. இப்போ காற்று எடுத்துக்கோங்க. நிலம், நீர், மண், மலம், இந்த மூணுத்துக்குள்ளேயுமே காற்று புகுந்து புறப்பட்டு வெளிவருகின்றது. ஆனாலும் அது காற்று எதனையாவது உட்புகுந்து வந்தாலும் கூட அது எதனுடனும் கலப்பது கிடையாது. அது மாதிரிதான் இந்த உடலிலே இந்த ஆத்மா வாழ்ந்து கொண்டு இருந்தாலும் இந்த உடலுடன் கலக்காமல் அது பிரிந்தே இருக்கிறது அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. ஹரே கிருஷ்ணா. யதா சர்வகத ஹரே கிருஷ்ணா. யதா பிரகாசயத் ஏக கிருஷ்ணம் லோகம் இமம் ரவி சேத்ரம் சேத்ரி ததா கிருஷ்ணம் பிரகாசயதி பாரத. பரதனின் மைந்தனே, ஒரே சூரியன் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் பிரகாசமாக்குவதைப் போல உடலில் இருக்கும் ஆத்மா தனது உணர்வினால் உடல் முழுவதையும் பிரகாசப்படுத்துகிறான்.
ஒரே ஒரு சூரியன் தான் உலகத்துக்கெல்லாம், இல்லைங்களா? அது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பிரகாசப்படுத்தி கொண்டிருக்கிறது. அதே மாதிரிதான் இந்த ஆத்மா அப்படிங்கிற இந்த உயிர், உணர்வு அப்படிங்கிற அந்த உடம்புக்குள்ள ஃபுல்லா பரப்பிக்கொண்டே இருக்கிறது. அந்த உணர்வு அப்படிங்கிற அந்த உயிர் நின்று விட்டால் நம்ம என்ன சொல்றோம்? அந்த உடம்புன்னு சொல்றோம், இல்லைங்களா? அப்ப சடலமாகி விடுவோம். சோ நமக்கு உயிர் பிரிந்து விட்டது அப்படின்னு சொல்லுவோம். அப்ப நம்மளுக்கு பேரே இருக்காது. நமக்கு என்ன பாடி அப்படின்னு சொல்லிடுவாங்க, இல்லையா? சோ எத்தனை மணிக்கு பாடி எடுக்கிறாங்க அப்படின்னு தான் கேட்பாங்களே ஒழிய நம்ம பேரை சொல்ல மாட்டாங்க. சோ ஆத்மா தனது உணர்வினால் உடல் முழுவதும் பிரகாசப்படுத்தி கொண்டிருக்கின்றான். அது நீங்கி விட்டால், அந்த உணர்வு போயிடுச்சு அப்படின்னா உயிர் பிரிந்து விட்டது அப்படிங்கிற அர்த்தம். ஹரே கிருஷ்ணா. சேத்ரக்னயோ தேவம் அந்தரம் ஞான சக்ஷுஷா பூத பிரகிருதி மோட்சம் ச ஏவிதுர்யாந்தி தேபரம். உடலுக்கும் உடலின் உரிமையாளனுக்கும் இடையிலான இந்த வேறுபாட்டை ஞான கண்களை கொண்டு அறிந்து ஜட இயற்கையின் பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்கான வழிமுறையையும் புரிந்து கொண்டவர்கள் பரம இலக்கினை அடைகின்றனர். சோ உடல் யாரு, உடலினுடைய உரிமையாளன் யாரு, இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் என்ன வேறுபாடு? உடல் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். உடலுடைய உரிமையாளன் யாரு? ஆத்மாவும் பரமாத்மாவும். இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் என்ன வேறுபாடு அப்படிங்கிற அந்த உண்மையை தெரிந்து கொண்டு இந்த பந்தத்திலிருந்து, இந்த பௌதீக பந்தத்திலிருந்து நம்ம எப்படி தப்பிக்கணும் அப்படிங்கிற அந்த உண்மையை புரிந்து கொண்டு முக்தி பெறுவதற்காக நாம் முயற்சியை செய்வோம் என்றால், அப்படிப்பட்டவர்கள் கண்டிப்பாக பரம இலக்கு, அது யார் பரம இலக்கு? பகவான். பகவானை சென்று அடைகின்றார்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நம்மளுக்கு சொல்கிறது. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம மறுபடியும் மறுபடியும் பிறந்து இந்த பிறவி பெருங்கடலிலே மாட்டிக்கொண்டு துன்பத்தை நாம் அனுபவிப்போம். நம்ம இதுல கூட நான் சொல்லுவாங்க இல்லைங்களா, பஜகோவிந்தத்துல புனரபி ஜனனம் புனரபி மரணம் புனரபி ஜனனி ஜடரே சயனம் இக சம்சாரே பகுதுஸ்தாரே கிருபியா பாரே பாகிமுராரே. மறுபடியும் பிறக்க வேண்டும், மறுபடியும் இறக்க வேண்டும், மறுபடியும் தாயின் வயிற்றில் தங்கி பிறக்க வேண்டும். இவ்வாறு முடிவே இல்லாமல் பிறத்தல் இறத்தல் என்னும் சூழலில் சிக்கி இருக்கின்றேன். ஆகவே கருணை கூர்ந்து தாங்கள் என்னை காப்பாற்ற வேண்டும் கோவிந்தா. பஜகோவிந்தம் பஜகோவிந்தம் அப்படின்னு பாடுறோம் இல்லைங்களா? சோ அதுதான் இந்த ஸ்லோகத்துல பகவான் நம்மளுக்கு சொல்லி இருக்கிறார். சோ இப்படி உண்மையை தெரிந்து கொண்டவர்கள் அந்த பரம இலக்கினை அடைய முடியும். இல்லைன்னா அந்த பிறவி பெருங்கடலிலே மாட்டிக்கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா. இந்த அத்தியாயத்தின் சுருக்கம், அர்ஜுனர் 6 கேள்விகள் கேட்கின்றார். என்னென்ன கேள்விகள் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். சோ இந்த இயற்கை அப்படின்னா என்ன, பிரகிருதி அப்படின்னா என்ன, உரிமையாளன் அப்படின்னா என்ன, சேத்ரா அப்படின்னா என்ன, சேத்ரத்ன, ஞானம், நேயம் அப்படிங்கிற எல்லா கொஸ்டின்ஸும் பகவான் அழகாக விளக்குகின்றார். அர்ஜுனருக்கு விளக்குவது மாதிரி நமக்கு விளக்குகின்றார். சோ அறிவின் பொருள் என்ன, அதாவது நேயம். சோ அந்த இலக்கு என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த பிரகிருதி, அதாவது இந்த இயற்கை, புருஷா, ஆத்மா, பரமாத்மா, இவங்களுடைய அந்த ரிலேஷன்ஷிப் எல்லாமே எப்படிப்பட்டது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். அறிவின் பார்வை, அறிவின் பார்வையை அறிந்து கொள்வதால் நாம் உண்மையை கண்டவர்களாகின்றோம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். அதுதான் ஞான சக்ஷுஷா அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிந்து கொண்டோம் இந்த சாப்டர் மூலமாக. ஹரே கிருஷ்ணா. இது பால்குடம் திருடிய கதை. பிரபு இதனுடைய இது போட்டுருங்க பிரபு, பால்குடம் திருடியது. இது ரொம்ப பெரிய ஸ்டோரின்னு நினைக்கிறேன். இதே மாதவேந்திர பூரியோட கதை தான் இது. இதுதான் நான் அன்னைக்கு போட சொல்லியிருந்தேன் உங்ககிட்ட, நீங்க போட்டீங்களான்னு எனக்கு தெரியல. இந்த ஸ்டோரியோட இது போட்டிருக்கீங்களா பிரபு? இல்ல மாதாஜி, யூடியூப்ல இருக்கா மாதாஜி? எனக்கு தெரியல. நானு பூரியோட ஸ்டோரி இருக்குல்ல பிரபு. ஓகே. அது எனக்கு தெரியல மாதாஜி, நான் செக் பண்ணிட்டு குரூப்ல ஷேர் பண்ணிடுறேன் பிரபு. உங்களுக்கு ஒரு தடவை போன பேட்ச் நினைக்கிறேன், போன பேட்ச்க்கு முன்னாடி பேட்ச் 24th பேட்ச்ல நான் அனுப்பியிருக்கேன் நினைக்கிறேன். ரெக்கார்ட் பண்ணிடுங்க பிரபு. முடிஞ்சிருச்சுல? இன்னும் இருக்கா ஸ்லைட்ஸ்? வேற ஏதாவது ஸ்லைட்ஸ் இருக்கா உங்களுக்கு? நேத்து இதை பத்தி சொல்லியிருக்கிறேன், டொனேஷன் பத்தி சொன்னேன்.
அது இன்னைக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் நேத்தே உங்களுக்கு சொன்னனால நான் இன்னைக்கு அதை பத்தி பேசல. நீங்க வந்து கோயிலுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா செய்யலாம். இப்ப ஜென்மாஷ்டமி வருது, பகவானுடைய அந்த ஜென்மதினம். அங்க வந்து நிறைய கலச பூஜைகள் எல்லாம் செய்கின்றார்கள். அதுக்கும் வந்து நீங்க ஏதாவது டொனேட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா, பிரபு அத குரூப்ல போட்டிருக்கீங்கல்ல? இனிமேதான் ஷேர் பண்ணணும் மாதாஜி. குரூப்ல இன்னைக்கு போடுவாங்க. அது உங்களுக்கு ஏதாவது நீங்க டொனேட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அந்த லிங்க் வந்து அதுலயே இருக்கான்னு பாருங்க. இல்லாட்டி வந்து நாங்க உங்களுக்கு மறுபடியும் லிங்க் அனுப்புறோம். ஹரே கிருஷ்ணா. ரெக்கார்டிங் ஸ்டாப் பண்ணிக்கோங்க பிரபு. பண்ணிடுறேன்.